வணக்கம், வெல்கம் டு ரேகா டிசைனர்ஸ். இன்னைக்கு பாருங்க, ஒரு கிரீன் கலர் saree, அதாவது லைட் கிரீன் மாதிரி ஒரு saree, அதுக்கு பெப்சி ப்ளூ கலர் பிளவுஸ். இதுல பாத்தீங்கன்னா கிளி வந்திருக்குது. இங்க பாருங்க, 2 கிளி வந்திருக்குது. அதை அப்படியே எடுத்து ஸ்லீவ்ல போயிட்டு இருக்கு பாருங்க. அதுல என்னென்ன மெட்டீரியல் வச்சு யூஸ் பண்ணிருக்கோம் அப்படிங்கறத சொல்றோம். இங்க பாருங்க, த்ரெட் போட்டிருக்கோம், 2 கலர் த்ரெட், ஜருகை சில்வர் கலர் ஜருகை, அதுல வந்து ஃப்ரண்ட் நாட் போட்டிருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய பீட்ஸ் போட்டிருக்கோம், பெரிய பீட்ஸ், ஜர்தோசி, சுகர் பீட்ஸ். இதுல பாருங்க, நெக்ல பாத்தீங்கன்னா என்னென்ன வேலை செஞ்சிருக்கோங்கிறத சொல்றோம். இங்க பாருங்க, த்ரெட் லோட் போட்டு, சுகர் பீட் போட்டு, ஜர்தோசி லோட் போட்டிருக்கோம். அப்புறம் சுகர் பீட் போட்டு, இதுல வந்து ஜர்கன் ஸ்டோன் வரும், அதுக்கு பக்கத்துல ஃப்ரண்ட் நாட் வருது பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுகர் பீட் போட்டு, பெரிய பீட் போட்டு, இங்க வந்து ஜர்தோசி வந்து இடையில ஆட் பண்ணிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இங்க சென்டர்ல வந்து கிளி வரும், அதுல இருக்கிற கிளி வந்து, அதாவது ஸ்லீவ்ல போற